மக்களே, பாரதி கண்ணம்மா சீரியல்ல அடுத்து நடக்க போகுது அப்படிங்கறத பத்தி குட்டி ப்ரோமோவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கண்ணம்மா கிட்ட உன்னோட 2வது குழந்தையை நான் காட்டணும் அப்படின்னா நான் சொல்ற கண்டிஷனுக்குலாம் நீ ஒத்துக்கணும் அப்படின்னு வெண்பா கண்ணம்மா கிட்ட சொல்றாங்க. அதுக்கு நம்ம கண்ணம்மாவும் சரி அப்படின்றாங்க. நம்ம வெண்பா கண்ணம்மாவை கண்ணெல்லாம் கட்டி எந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு வந்தாங்களோ அதே இடத்துல கொண்டு போய் இறக்கி விடுறாங்க. இந்த விஷயம் பாரதிக்கோ சௌந்தர்யாமாக்கோ இந்த விஷயம் கொஞ்சம் கூட தெரியக்கூடாது. அப்படி தெரிய வந்துச்சு அப்படின்னா உன்னோட இன்னொரு குழந்தைய நீ கடைசி வரைக்கும் பார்க்கவே முடியாது அப்படின்னு வார்ன் பண்ணிட்டு போயிடுறாங்க வெண்பா. வெண்பா போனதுக்கு அப்புறமா கண்ணம்மா திரும்பி பாக்குறாங்க. அங்க ஒரு லேடி கை குழந்தைய வச்சு பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னா கண்ணம்மாக்கு உங்க பொண்ணு ஞாபகம் வந்துருது. உடனே அந்த லேடி கிட்ட போயிட்டு அவங்க பர்ஸ்ல இருக்க எல்லா காசையும் எடுத்து அந்த லேடி கிட்ட போட்டுறாங்க கண்ணம்மா வீட்டுக்கு போயில நம்ம லட்சுமி சௌந்தர்யாமா வேணுப்பா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப கண்ணம்மா கோமா கேக்குறாங்க, இங்க எதுக்கு வந்தீங்க, உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கப்புறமா என்னோட இன்னொரு குழந்தை இங்க இருக்கு, தயவு செய்து சொல்லிருங்க அப்படின்னு சௌந்தர்யாமாட்ட கெஞ்சி கேக்குறாங்க. ஆனாலும் சௌந்தர்யாமா சொல்லல. உங்க சொல்லிடுறாங்க, எனக்கு உன் குழந்தைய பத்தி, உனக்கு ஒரு குழந்தை தான் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாமா சொல்லிடுறாங்க. எனக்கு இன்னொரு குழந்தைய பத்தி எதுவும் தெரியாது அப்படின்றாங்க. அப்புறம் சௌந்தர்யாமாவும் வேணுப்பாவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. கண்ணம்மா வீட்டுல சௌந்தர்யாமா லட்சுமி கூட எடுத்த போட்டோஸ்லாம் சௌந்தர்யாமா போன்ல இருக்குது. அதை நம்ம ஹேமா எடுத்த போட்டோஸ் எல்லாம் பாத்துட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா அந்த டைம்ல பாரதி வந்துடுறாரு. பாரதி என்ன ஹேமா பண்ற அப்படின்னு கேக்குறாரு. நம்ம பாட்டியும் லட்சுமியும் இருக்காங்க, இந்த போட்டோஸ் எல்லாம் நான் பாத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்த போட்டோஸ் எல்லாம் வாங்கி பாரதி பாக்குறாரு. பக்கத்துல சௌந்தர்யாமா என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு அப்படியே நிக்கிறாங்க. இதோட இது முடிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து இந்த சீரியல்ல என்னெல்லாம் ட்விஸ்ட் வரப்போகுது அப்படின்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.